ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். இந்த வீடியோ யாருக்காண்டி தான், லவ் பேர்ட்ஸ் ஃபஸ்ட் டைம் வளர்க்குறவங்களுக்காண்டி தான். லவ் பேர்ட்ஸ் ஃபஸ்ட் டைம் வளர்க்குறவங்களுக்கு எப்படி சாப்பாடு வைக்கணும், என்ன மாதிரி அதில் பராமரிக்கணும்னு யாருக்கும் தெரியாது. அவங்களுக்காண்டி தான் இந்த வீடியோ. லவ் பேர்ட்ஸ் வளர்க்கணும்னு ஆசைப்படுறவங்க லவ் பேர்ட்ஸ் வாங்கிட்டு வந்துடுவாங்க. அதுக்கடுத்து அவங்களுக்கு என்ன மாதிரி சாப்பாடு வைக்கணும், எது பண்ணணும்னு யாருக்கும் தெரியாது. அதுக்காண்டி தான் இந்த வீடியோ நம்ம எடுத்திருக்கோம். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்க மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் எல்லா டீட்டெயில்ஸும் வேணும்னா நம்ம சேனலில் போய் ஃபுல் வீடியோ இருக்குது, அதை போய் பாருங்கள். மறக்காமல் நம்மளுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வேறு என்ன லவ் பேர்ட்ஸை பற்றி டீட்டெயில்ஸ் வேணும்னாலும் எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள்.